Hello children, in exercise 5.1 lesson number 3 paakaporam. Convert the following algebraic expressions into tree diagram. So ipo idhukku munnadi paatha sums la vandu numeric expression and tree diagram layum tree diagram and numeric expression layum paathom. So ipo idhula vandu pathinga algebraic expression kuduthirukanga. So variables um idhula vandu include a irukum. Adhu dhaan vandu first paatha sum ku idhukku ulla difference. First paathadhu la vandu numbers and operations mattum dhaan irukum. Ipo idhula vandu variables um sendu include a irukum. ओके अंडरस्टैंड विषय अब इंटू सिंबल विषय इंतर और वेरियबल इलेना अभी इंटून अर्थों सो अंदर एलो अब क्लियर वो अंडरस्टैंड पाक दिस इज इक्वल टू 10 इंटू v ओके नम्ला वो ट्री डायग्राम ईसिया एलिया वर सिंबल रे टर्मसा सिंबल इंटू सो अमो टाप सर्कल वो रेडा स्प्लिट पी लेफ्ट हैंड साइड राइट हैंड साइड एलोदा इत सिंपली अल्जेब्रिक एक्सप्रेशन सो इतनी टाप्ल वो सिंपल पड़ोटे लेफ्ट हैंड साइड टेन राइट हैंड साइड वी अवलोदा इम पांग थ्री ए माइनस बी सो ना चलिया और नंबर वेरियबल् ना एमें इंटू सिंपल अर्थम सो इतनी एल्ल अब पाती टर्म वो अब त्री इंटू ए और प्राकेट पटकल त्री इंटू एलिए प्राकेट पटेटे मैनस्ट बी अब एल सो इत अभी प्राकेट पटो अब पाती नम्बर लेफ्ट हैंड साइड टर्म इत राइट हैंड साइड टर्म अदारे पाती एक्सप्रेशन नम्बा ईसिया ट्री डायग्राम पटरलिया सो और टर्म रेडा टर्म लेफ्ट हैंड साइड टर्म राइट हैंड साइड टर्म अब मिडिल सिंबल वो मैनस्ो इतना नम्बर टॉप सर्कल वरपोद इप्पा पातेंगना टॉप सर्कल कुल्ले सिंबल वंदु माइनस अदोड़ राइट साइड ला उरे उरे टर्म दा रुकु लेफ्ट हैंड साइड ला वंदु रेंड टर्म ब्राकेट कुल्ले रुकु ले या अदले उरे सिंबल रुकु सो फर्स्ट राइट हैंड साइड फिनिश पनेला सो बी मट्टुं दा अदे एल्दिया ची इप्पा लेफ्ट हैंड साइड ला उरे सिंबल रुकुदनाला नम्मुक्कु नडुले इंद इडत्तुल उरे सिंबल वरपोद अदुक्कु अप्पुरम अद रेंडा नम्म स्प्लिट पन्न पोरोम इप्पा पातेंगना नम्मलोड लेफ्ट हैंड साइड ला नडुले इरुक्क सिंबल वंदु इंटू सो अद दा मिडिल एल्दिया ची அதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு 3 ரைட் ஹேண்ட் சைடு a சோ இவ்ளோதான் நம்மளோட ட்ரீ டயகிராம் கம்ப்ளீட் ஓகே இப்போ அடுத்த சம் பாருங்க 5x + y சோ ஒரு நம்பருக்கும் வேரியபிளுக்கும் நடுவுல எதுவும் இல்லனா இன்டூ சிம்பல் இருக்குன்னு அர்த்தம் சோ இந்த இடத்துல வந்து ஒரு சிம்பல் வர போகுது அப்படிங்கறதனால நம்ம இத ஒரு பிராக்கெட்ல போடலாம் சோ 5 into x + y ஓகே இப்போ நம்மளால ஈஸியா ட்ரீ டயகிராம்ல போட முடியும் சோ இது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பிராக்கெட் குள்ள இருக்குது ஒரு டம் yங்கிறது ஒரு டம் सो इत लेफ्ट हैंड साइड अदर राइट हैंड साइड अब मिडल प्लस सिंबल सो अदा नम्बर टॉप सर्कल वरपो इतनी टॉप सर्कल प्लस लेफ्ट हैंड साइड कुछ टर्म्स राइट हैंड साइड ओर और टर्म कंप्लीट पड़ा सो वाई अद मट एलिया लेफ्ट हैंड साइड पाती सिंबल अब ना सिंबल वो अब नम इन सर्कल पटेटे सिंबले एलिए अद रेडा स्प्लिट पड़पो इफ्ट हैंड साइड ना सिंबल वो इंटू अलिया रेडा स्प्लिट पड़ी 5 and x எழுதுவோம் இப்போ இந்த இன்டூ சிம்பலுக்கு லெஃப்ட் சைடுல 5 ரைட் சைடுல x சோ எல்லா டம்ஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு ட்ரீ டயகிராம் கம்ப்ளீட்டட் ஓகே இப்போ फोर्थ சம் பாருங்க 20t into p சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படிን பாத்தீங்கன்னா நடுல எதுமே சிம்பலே இல்லனா அது மல்டிப்ளிகேஷன் அர்த்தம் சோ இத வந்து ஒரு நடுல ஒரு சிம்பல் வருது அப்படிங்கறனால நான் பிராக்கெட்ல எழுதிக்கிறேன் 20 into t इंटू पी सो इत मल्टिप्लिकेशन अब एडर एलदना तप क्राकेटूल सो नम प्रोसिजर पड़ी फालो पड़ा सो इतर टर्म इधर टर्म लेफ्ट हैंड साइड राइट हैंड साइड प्रिचना मिडिल सिंबल वो इंटू सो अब नम्बर टाप सर्कल वरपो इप सर्कल इंटू पटाचे राइट हैंड साइड पी मटा सो फिनी पड़ा लेफ्ट हैंड साइड पाको और सिंबल ना सो इं सर्कल இந்த இன்டூ சிம்பலை போட்டு அத ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணப் போறோம் இப்போ இந்த மிடில்ல இருக்கிற இன்டூ சிம்பல் இங்க போட்டு அதோட லெஃப்ட் சைடுல 20 அதோட ரைட் சைடுல t அவ்வளவுதான் எல்லா டம்ஸுமே நம்ம எழுதியாச்சு சோ இந்த ட்ரீ டயகிராம் கம்ப்ளீட் ஆயிருச்சு இப்போ அடுத்து 5th சம் பாருங்க 2 இன்டூ பிராக்கெட்டுக்குள்ள a + b னு கொடுத்திருக்காங்க சோ இந்த இடத்துலயும் மீ பாத்தீங்கன்னா பிராக்கெட்டுக்கு ஒரு நம்பருக்கும் நடுவுல எதுமே இல்லனா இன்டூ சிம்பல் இருக்குன்னு அர்த்தம் சோ இத எப்படி எழுதலாம் அப்படிን பாத்தீங்கன்னா 2 இன்டூ ब्राकेट ओपन பண்ணி a plus b ओके இப்போ பாத்தீங்கன்னா இது ஒரு டம் இது இன்னொரு டம் சோ மிடில்ல இருக்க சிம்பல் வந்து இன்டூ சோ இந்த சிம்பல் தான் நமக்கு
டாப்ல வரப்போது இது ரைட் ஹேண்ட் சைடு இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத எப்பவுமே ஒரு ஹோலா எடுத்துக்கோங்க தனியா இருக்க நம்பர் தனி டேர்ம் சோ இது ஒரு டேர்ம் இது ஒரு டேர்ம் ரைட் ஹேண்ட் சைடு இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு சோ மிடில்ல இருக்கிற சிம்பிள் வந்து இன்டு சோ இப்போ இந்த இன்டு சிம்பிள் இங்க போட்டோம்னா அதை ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல 2 மட்டும் தான் இருக்கு சோ அதை ஃபினிஷ் பண்ணிரலாம் ரைட் ஹேண்ட் சைடுல வந்து பிராக்கெட்டுக்குள்ள ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா சோ இப்போ இங்க சிம்பிள் இருக்கு அப்படினு சொல்லும்போது இங்க ஒரு சர்க்கிள் போட்டு அந்த சிம்பிளை இங்க எழுத போறோம் சோ இப்போ ரைட் ஹேண்ட் சைடு பாக்கும்போது நடுவுல இருக்க சிம்பிள் பிளஸ் சிம்பிள் வந்திருச்சு அதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல A ரைட் ஹேண்ட் சைடுல B சோ இப்போ இங்க வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிளஸ் சிம்பிள் இருக்கும்போது நம்ம டம்ஸ் மாத்தி எழுதிக்கலாம் இங்க இன்டு சிம்பிள் இருக்கும்போது இது அப்படியே as a whole மாத்தணும் மாத்திக்கலாம் நாம ஆர்டராவே எழுதியாச்சு ஓகே அடுத்த சம் பாருங்க பிராக்கெட்டுக்குள்ள ஒரு டம்ஸ் இருக்கு இன்னொரு பிராக்கெட்டுக்குள்ள இன்னொரு டம் இருக்கு சோ மிடில்ல இருக்குது இத வந்து ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணும்போது இது ஒரு டம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரைட் ஹேண்ட் சைடு சோ மிடில்ல இருக்க சிம்பிள் தான் நமக்கு டாப்ல வர போகுது சோ மைனஸ் தான் டாப்ல வரணும் சோ இப்போ மைனஸ் சிம்பிள் வந்து டாப்ல வர போகுது நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டுலயுமே மிடில்ல ஒரு சிம்பிள் இருக்குது சோ அப்போ வந்து இது ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ண இடத்துலயும் நமக்கு சர்க்கிள் தான் வர போகுது ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் ஹேண்ட் சைடு கம்ப்ளீட் பண்ணிரலாம் சோ மிடில்ல வந்து பிளஸ் சிம்பிள் இருக்கு சோ பிளஸ் சிம்பிள் போட்டு இத வந்து இப்போ ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணனும் இப்போ ரைட் ஹேண்ட் சைடுல மிடில்ல பிளஸ் போட்டாச்சு அதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல y அதோட ரைட் ஹேண்ட் சைடுல z இப்போ அதே போல பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடுலயும் மிடில்ல இருக்க சிம்பிள் வந்து பிளஸ் சோ அதுதான் இந்த சர்க்கிள்ல வரணும் இதுக்கு அப்புறம் இதையும் ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணி x and y எழுதப் போறோம் சோ இப்போ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடோட பிளஸ் சிம்பிளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடுல x இருக்கு ரைட் ஹேண்ட் சைடுல y இருக்கு அவ்வளவுதான் சோ ட்ரீ டயகிராம் கம்ப்ளீட்டட் ஓகே இப்போ 7th சம் பாருங்க 4x + 5y சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்பருக்கு வேரியபிளுக்கு நடுவுல இருக்க சிம்பிள்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் இன்செர்ட் பண்ணிரலாம் அப்பதான் நம்மளால ஈஸியா ட்ரீ டயகிராம கம்ப்ளீட் பண்ண முடியும் சோ இந்த இடத்துல என்ன வர போகுது 4 x ஒரு சிம்பிள் வரும்போது நம்ம பிராக்கெட்ல எழுதிரலாம் 4 x பிராக்கெட் போட்டுட்டு நடுவுல பிளஸ் சிம்பிள் போட்டுட்டு இது வந்து எப்படி எழுதணும்னா 5 y அதையும் பிராக்கெட்ல எழுதிரலாம் சோ இப்போ வந்து நமக்கு வந்து மிடில்ல ஒரு சிம்பிளும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் கிடைச்சிருக்கு ரெண்டு டேர்ம்ஸா இருக்கு இல்லையா சோ மிடில்ல இருக்க சிம்பிள் தான் நமக்கு டாப் சர்க்கிள் சோ இப்போ மிடில் சர்க்கிள்ல பிளஸ் சிம்பிள் வரப்போகுது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டுலயுமே சிம்பிள் இருக்கிறதுனால ரெண்டு இடத்துலயுமே சர்க்கிள் தான் வரப்போது ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் ஹேண்ட் சைட கம்ப்ளீட் பண்ணிடலாம் சோ ரைட் ஹேண்ட் சைட்ல நம்ம ஒரு சர்க்கிள் போட்டு அதோட சிம்பிள் எழுத போறோம் இப்போ ரைட் ஹேண்ட் சைடோட மிடில்ல என்ன சிம்பிள் இருக்குன்னா இன்டு சிம்பிள் அதை போட்டாச்சு அந்த சிம்பிளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல 5 இருக்கு சிம்பிளோட ரைட் ஹேண்ட் சைட்ல ஒய் சோ அது ரெண்டு எழுதியாச்சு இப்போ நம்ம பிளஸ் சிம்பிளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட பாக்கும்போது அதோட மிடில்ல இன்டு சிம்பிள் இருக்கு சோ அங்க சிம்பிள் போடுறதுக்கு சர்க்கிள் போட்டாச்சு சோ இப்போ இதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இன்டு சிம்பிள் போட்டாச்சு இன்டு சிம்பிளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடுல 4 இன்டு சிம்பிளுக்கு ரைட் ஹேண்ட் சைடுல x சோ அவ்வளவுதான் ஓகே இப்போ இந்த லாஸ்ட் சம் பாருங்க lm - n divided by pq + r சோ இப்போ நம்ம சிம்பிள் இல்லாத இடத்துல எல்லாம் இன்செர்ட் பண்ணனும் இல்லையா இந்த இடத்துல வந்து இன்டு சிம்பிள் சோ இப்போ இந்த இடத்துல இன்டு சிம்பிள் போட போறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு பிராக்கெட் போடணும் அப்போ என்ன நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல சிம்பிள் பிராக்கெட் யூஸ் பண்ணிட்டு அதுக்கு வெளியே வந்து ஸ்கொயர் பிராக்கெட் போட்டுக்கலாம் சோ எல் இன்டு எம் மைனஸ் என் சோ இந்த சிம்பிள் பிராக்கெட்டுக்கு பதிலாக நான் ஸ்கொயர் பிராக்கெட் யூஸ் பண்ணிக்கிறேன் டிவைடட் பை அதே போலதான் இங்கேயும் வந்து நமக்கு பி இன்டு கியூன்னு சொல்லும்போது ஒரு பிராக்கெட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஒரு சிம்பிள் வரப்போதுன்னா ஒரு பிராக்கெட் யூஸ் பண்ணணும் சோ அதனால இந்த இடத்துல நான் சிம்பிள் பிராக்கெட் யூஸ் பண்ணிட்டு வெளியே இருக்கிற பிராக்கெட்டுக்கு பதிலாக நான் ஸ்கொயர் பிராக்கெட் யூஸ் பண்ணிக்கிறேன் சோ பி இன்டு கியூ பிளஸ் ஆர் இந்த இடத்துல ஸ்கொயர் பிராக்கெட் க்ளோஸ் ஆகுது ஓகே இப்போ வந்து எல் எம்முக்கு பதிலாக எல் இன்டு எம்னு எழுதிருக்கேன் பி கியூக்கு பதிலாக பி இன்டு கியூன்னு எழுதிருக்கேன் அந்த இடத்துக்கு நான் பிராக்கெட் யூஸ் பண்றதுனால இந்த பிராக்கெட்டை யூஸ் பண்ணிட்டு வெளியே இருக்கிற பிராக்கெட்டுக்கு பதிலாக ஸ்கொயர் பிராக்கெட் யூஸ் பண்ணிருக்கேன் ஓகே இப்போ நம்மளுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டேர்மா கிடைச்சிருக்கு ஸ்கொயர் பிராக்கெட் ஃபுல்லா வருது இந்த பக்கம் ஸ்கொயர் பிராக்கெட் ஃபுல்லா வருது சோ மிடில் இருக்கிற டேர்ம் மிடில் இருக்கிற சிம்பிள் வந்து டிவிஷன் சிம்பிள் சோ அதுதான் டாப்ல வரணும் சோ இப்போ பாத்தீங்கன்னா டிவிஷன் சிம்பிள் போட்டாச்சு ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் ஹேண்ட் சைட கம்ப்ளீட் பண்ணிடலாம் ரைட் ஹேண்ட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டேர்ம் இருக்கு மூணு டேர்ம்ஸ் இருக்கிறதுனால அதை வந்து ரெண்டு டேர்மா ஸ்பிளிட் பண்ணிக்கணும் ஒரு பிராக்கெட் ஒரு தனி டேர்ம் சோ அந்த மாதிரி பார்க்கும்போது மிடில்ல இருக்க சிம்பிள் வந்து பிளஸ் சிம்பிள் சோ சர்க்கிள் பண்ணி சோ இப்போ இங்க வந்து பிளஸ் சிம்பிள் வரப்போகுது அதோட ரைட் ஹேண்ட் சைடை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் ஆர் மட்டும் தான் ஒரே ஒரு டேர்ம் இருக்கனால ஆர் மட்டும் எழுதியாச்சு இப்போ இதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிராக்கெட்டுக்குள்ள ஒரு சிம்பிள் இருக்கு ஸோ அதுதான் வந்து இங்கே வரப்போகுது ஓகே
சோ இப்போ இன்டு சிம்பல் இங்க வரணும் அதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல p இன்டு சிம்பலோட ரைட் ஹேண்ட் சைடுல q தட்ஸ் ஆல் இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியாச்சு டிவிஷனோட ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியாச்சு இப்போ டிவிஷனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்கறோம் அதுல மிடில்ல எதுன்னு பாக்கும்போது ஃபர்ஸ்ட் அத ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணனும் இல்லையா பிராக்கெட் ஒரு டம் தனி டம் ஒன்னு இருக்கு சோ அத ஸ்ப்ளிட் பண்ணும்போது மிடில்ல இருக்க சிம்பல் வந்து மைனஸ் சிம்பல் சோ அதுதான் இந்த சர்க்கிள்ல வர போகுது சோ இப்போ பாத்தீங்கன்னா மைனஸ் மிடில் சிம்பல் தான் மைனஸ் தான் இங்க எழுதணும் இப்போ மைனஸோட ரைட் ஹேண்ட் சைடுல ஒரே ஒரு டம் இருக்கனால அத கம்ப்ளீட் பண்ணிரலாம் n மட்டும் தான் எழுதியாச்சு இப்போ இந்த மைனஸோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல ஒரு சிம்பல் இருக்கு பிராக்கெட்டுக்குள்ள ஒரு சிம்பல் இருக்கனால அந்த சிம்பல் தான் நமக்கு இங்க வர போகுது சர்க்கிள் போட்டு எழுத போறோம் சோ இங்க இருக்கிற இன்டு சிம்பல் இங்க வரணும் இன்டுவோட லெஃப்ட் ஹேண்ட் சைடுல l ரைட் ஹேண்ட் சைடுல m சோ இப்போ எல்லா டம்ஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு சோ நம்மளோட ட்ரீ டயகிராம் கம்ப்ளீட் ஆயிருச்சு Thanks for watching, children. Contact 9444 540 9416